வெல்கம் டு திவ்யநிதின் யூடியூபர். இன்றைக்கி வெள்ளை சுண்டல் வச்சு மசால் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி பண்ணலாம். 1/4 கிலோ வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஊறின பின்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் சுண்டல் சேர்த்துக்கிறேன். சுண்டல் மூழ்கிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கர் மூடி 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கின பின்னாடி ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் தந்தூரி மசாலா பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா மசால் வதங்கட்டும். மசாலா கருகிராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வேக வச்ச சுண்டல் சேர்த்து கூடவே உப்பு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். எல்லாம் கலந்து விட்ட பின்னாடி துருவின கேரட் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இந்த சுண்டலோடு சேர்த்துக்கிறேன். கொதித்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகட்டும். கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கையில் கசக்கி சேர்த்துருக்கேன். கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்தா அவ்வளோதான், கொண்டக்கடலை மசால் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான சுண்டலை ஒரு சின்ன பவுலில் சேர்த்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவின கேரட், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணால் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சென்டரில் இருக்க லோகோ டச் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.